பிளாஷோட 7வது சீசன்ல ஸ்பெக்ட்ரான ஆலிவர் குயின் கிரைசிஸ் அப்போ பிளாஷ்க்கு சக்தி கொடுத்ததால அது ஸ்பீட் ஃபோர்ஸ்க்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடுது. அந்த பாதிப்புல ஸ்பீட் ஃபோர்ஸ் இறந்தே போயிடுது. இதனால தன்னோட சக்தியை இழந்த பேரி அதை திரும்ப பெற ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் உருவாக்கும் போது நாஷ் வெல்ஸ் அவரோட உயிரை தியாகம் பண்ணிடுறாரு. அவரோடவே மல்டிவர்ஸ்ல இருந்த எல்லா நாஷும் அழிஞ்சு போனதால மல்டிவர்ஸ் தன்னை சமநிலையில வச்சுக்க ஹாரிசன் வெல்ஸ் உருவாக்கிடுது. தனக்கு கிடைச்ச புது சக்தியை வச்சு பேரி கண்ணாடி பரிமாணத்துல மாட்டிக்கிட்டு இருந்த ஐரிஸை வெளியில கூட்டிட்டு வந்துடுறான். ஆனா அவனோட அளவுக்கு அதிகமான சக்தி அவனோட மனுஷத்தன்மை அழிச்சதால அவனே அந்த ஆர்டிபிஷியல் ஸ்பீட் ஃபோர்ஸ் மெஷினை அழிச்சிடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மெஷினை உருவாக்கி ஐரிஸ் கிட்ட மிச்சம் இருந்த ஸ்பீட் ஃபோர்ஸ் சக்தியை வச்சு மறுபடியும் ஸ்பீட் ஃபோர்ஸை உருவாக்குறாங்க. ஆனா அது கூடவே இன்னும் 3 புது ஃபோர்ஸஸ் உருவாயிடுது. முதல்ல அவங்க எல்லாரும் பயங்கரமா அழும்புக்கிட்டு அடிக்கிறாங்க. பேரி ஐரிஸ் அவங்கள சரிப்படுத்தி ஒரு குடும்பமாக்குறாங்க. அப்பதான் காட் ஸ்பீட் க்ளோன்ஸோட பிரச்சனை வருது. அதை சமாளிக்க எதிர்காலத்துல இருந்து பேரி ஐரிஸோட பசங்க நோராவும் பார்ட்டும் வராங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணாலும் அவங்களை அழிக்க முடியல. கடைசியா ரிவர்ஸ் ஃபிளாஷ் உதவியோட அந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வராங்க. ஆனா பேரி தன்னை விட சக்தி வாய்ந்தவனா ஆயிட்டதால ரிவர்ஸ் ஃபிளாஷ் பேரி மேல வச்சுட்டு போறான். அப்புறம் கடைசியா பேரிக்கும் ஐரிஸ்க்கும் எல்லார் முன்னிலையிலும் கல்யாணம் நடந்துடுது. இந்த கதையோட முழு விளக்கத்துக்கான லிங்க் கமெண்ட்ல இருக்கு.